ஹே கைஸ், நான் உங்கள் Geekytamizha. கரெக்டாக 1.5 வருஷம் முன்னாடி அக்டோபர் 2024 வந்து நம்ம Atomberg மிக்சர் கிரைண்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து நம்ம அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வந்து நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் முன்னாடி எனக்கு ஸ்டூடியோவில் இன்னொரு மிக்சர் கிரைண்டர் வந்து தேவைப்பட்டுச்சு. இந்த Atomberg மிக்சர் கிரைண்டர் வந்து என் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சரி, திருப்பியும் அதுவே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி செகண்ட் Atomberg மிக்சர் கிரைண்டர் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணோம். அதோட ஒரு கம்பேரிசன் வீடியோ நம்ம சேனல் வந்து நம்ம போஸ்ட் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ எனக்கு நிறைய கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மிக்சர் கிரைண்டரில் உண்மையிலே BLDC டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணுறாங்களா, அப்படி BLDC டெக்னாலஜி வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டாக அப்படி வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஒரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Atomberg வந்து அவங்க ஃபேன் லைனப்பில் வந்து ரொம்ப நாளாக வந்து BLDC மோட்டார் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மிக்சர் கிரைண்டர்ஸ்லையும் ரொம்ப சூப்பராக வந்து அந்த BLDC டெக்னாலஜி வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மிக்சர் கிரைண்டரில் BLDC டெக்னாலஜி அந்த BLDC மோட்டர் வந்து எப்படி வந்து யூஸ் ஆகுது, அதுக்கப்புறம் வந்து இந்த BLDC மோட்டர் வந்து நார்மல் ட்ரெடிஷனல் மோட்டர்ஸோட எதுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 550 வாட் BLDC மோட்டர் இருக்க இந்த மிக்சர் கிரைண்டரில் நம்மளுக்கு எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்டெலிஜென்ட் ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து இருக்குது. அதே சமயத்தில் வந்து நமக்கு நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்கச்சக்கமான வெர்சடைல் ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி ஃபுல்லாக வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Atomberg மிக்சர் கிரைண்டரோட 1.5 இயர்ஸ் கழிச்சு ஒரு லாங் டேர்ம் ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஆரம்பிக்கலாம். ஓகே கைஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு மெயின் யூனிட் வந்து ஆப்வியஸ்லி வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு 1/2 லிட்டர் சாப்பர் ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1/2 லிட்டர் சாப்பர் ஜார் வந்து நம்மளுக்கு 2000 லோவான ஒரு RPMல வந்து நீங்கள் ஆனியனாக இருந்தாலும் சரி, டொமேட்டோஸாக இருந்தாலும் சரி, இல்லை கேரட்டாக இருந்தாலும் சரி, எந்த வெஜிடபிள்ஸ் கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து நமக்கு சாப் பண்ணி கொடுக்குது. அது லோ RPMலேயே நம்மளுக்கு வந்து வேலை செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து சாப்பிங் பண்ணும்போது இந்த வெஜிடபிள்ஸை வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஸ்மாஷ் ஆக்குறதோ இல்லாட்டி ஒரு சட்னி மாதிரி ஆக்குறதோ இல்லாமல் பக்காவாக நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பீஸாக நமக்கு வந்து சாப் பண்ணி சூப்பராக வந்து கொடுக்குது. ஸோ இந்த சாப்பிங் ஜார் வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து எனக்கு இந்த 1.5 இருந்துச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து சமைக்கும் போது ஒரு 30 to 45 மினிட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சேவ் பண்ணிடுறேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த கட்டிங் டைமே இருக்காது. டேரெக்டாக வந்து நான் ஜாரில் கட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக வந்து குக்கிங் வந்து முடிச்சிடுவேன். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிங் ஜார் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஜார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சேல் பண்ண யூனிட்ஸில் Atomberg வந்து நம்ம சாப்பர் ஜாரை அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு 2 பிளேட் டிசைனில் வந்து வந்துட்டு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா சாப்பர் ஜார் வந்து இன்னும் எஃபிஷியண்டாக பர்ஃபார்ம் பண்ணுது. அதே சமயத்தில் டொமேட்டோஸ் மாதிரி வெஜிடபிள் கூட முஷியாக இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்து நமக்கு சாப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் வந்து 1/2 லிட்டர் சட்னி ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 1/2 லிட்டர் சட்னி ஜாரில் வந்து ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து சட்னி வந்து அரைச்சிக்கலாம். இந்த சட்னி ஜார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காம்பேக்டாக இருக்குது. நீங்கள் வந்து ஏதாச்சும் பேஸ்ட் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் அப்படியே அதிலே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்னி ஜார் வந்து நமக்கு நார்மல் மோடும் சப்போர்ட் பண்ணுது. அதே சமயத்தில் கோர்ஸ் மோடும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. நார்மல் மோடில் வந்து நீங்கள் சட்னிலாம் அரைச்சிங்கன்னா நார்மல் டெக்ஸ்சர் வந்து கொடுக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த கோர்ஸ் மோட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சில்பட்டா டெக்ஸ்சர் வந்து கொடுக்கும். இந்த கோர்ஸ் மோடை பற்றி அப்புறம் இந்த சில்பட்டா டெக்ஸ்சரை பற்றி வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்து அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பின்னாடி வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு மல்டி பர்பஸ் ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டி பர்பஸ் ஜார் வந்து நீங்கள் இந்த ஹெவி கிரைண்டிங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து காஃபி பீன்ஸ் அரைச்சாலும் சரி, டர்மரிக் அரைச்சாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன ஹெவி கிரைண்டிங் பண்ணாலும் அது எல்லாத்துக்கும் இந்த மல்டி பர்பஸ் ஜார் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லிக்விடேஷன் ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லிக்விடேஷன் ஜார் வந்து நீங்கள் இட்லி மாவு அரைக்கிறதுக்கோ தோசை மாவு அரைக்கிறதுக்கோ அந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அந்த லிக்விடேஷன் ஜார் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நம்மளோட லாங் டேர்ம் ரிவ்யூ வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ லாங் டேர்ம் ரிவ்யூவில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பில் குவாலிட்டி தான். ஆமாங்க, நீங்கள் வந்து ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் வந்து வாங்கும்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து நமக்கு பில் குவாலிட்டி தான் பார்க்கணும். அந்த ஹோம் அப்ளையன்ஸ் வந்து நமக்கு ஸ்டடியாக இருக்கா, காம்பேக்டாக இருக்கா, அண்ட் லாங் டேர்மில் நம்ம வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒத்து வருமா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா Atomberg வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே வந்து மெயின் பாடி வந்து ABS மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கொடுக்குற எல்லா ஜாரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டர்டியாக இருக்குது. அதே சமயத்தில் இதில் வந்து எந்த விதமான ஒரு பிரேக்கேஜோ லீக்கேஜோ எதுவுமே இல்லை. நான் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. பில் குவாலிட்டி வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டடியாக இருக்குது. உண்மையிலே வந்து ஒரு டேங்க் மாதிரி தான் நமக்கு வந்து பில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கு ரொம்ப காம்பேக்டாக வந்து இருக்குது. காம்பேக்டாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ஸோ ரொம்ப காம்பேக்டாக இருக்கிறதுனால கிச்சனில் வந்து நல்லா வந்து ஸ்பேஸ்
ஸ்பேஸை வந்து சுத்தமாக ஆக்குபை பண்ணாது. ஸோ இது வந்து நீங்கள் கிச்சன் ஒரு இடத்துல வச்சிங்கன்னா கிச்சனில் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு வென்ட்லெஸ் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வென்ட்லெஸ் டிசைன் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த டஸ்ட்டு பிடிக்கிறதோ இல்லாட்டி வந்து இந்த எண்ணெய் கரைப்படுறதோ அந்த மாதிரி எதுவுமே நம்மளுக்கு வந்தால ஸோ 1.5 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது நம்மளுக்கு வந்து பில் குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் பார்க்குறதுக்கு இப்போவும் ரொம்ப ரொம்ப புதுசு மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பில் குவாலிட்டியில் வந்து ஆட்டம்பர்க் வந்து அசதி இருக்காங்க. அங்கே வந்து நம்மளுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து இந்த ஆட்டம்பர்க் மிக்சர் கிரைண்டரில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க சேஃப்டி ஃபீச்சர்ஸ் தாங்க. ஆமாங்க, ஹோம் அப்ளையன்ஸ் வாங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து சேஃப்டி ஃபீச்சர்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஆட்டம்பர்கில் இருக்க அளவுக்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து வேறு எந்த மிக்சர் கிரைண்டரிலும் நமக்கு வந்து கொடுக்குறதில்ல. ஃபர்ஸ்ட்டு இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேஃப்டி ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார் லாக் டிடெக்ஷன். ஆமாங்க, இது பேசிக்கலாக என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிக்சர் கிரைண்டர் வந்து ஆன் பண்ணதுக்கப்புறம் ஜாரை வந்து ஒழுங்காக உட்கார வச்சு நீங்கள் கரெக்டாக லாக் பண்ணால் ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து மிக்சர் கிரைண்டரில் இருக்க அந்த மோட்டரே நம்மளுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒருவேளை வந்து நீங்கள் ஜாரை வந்து ஒழுங்காக வைக்காமல் நீங்கள் வந்து மோட்டரை வந்து அந்த ஆன் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடனே வந்து பீப் அடிச்சுட்டே இருக்கும். மோட்டர் வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகி வேலையே வந்து செய்யாது. அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஜாரை வந்து சுத்தமாக வைக்கல அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மோட்டர் வந்து சுத்தவே சுத்தாது. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜாரை வைக்காமல் அவங்க தெரியாமல் ஆன் பண்ணி கையை விட்டுறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜார் லாக் டிடெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்ககிட்ட குழந்தைங்க இருந்தால் நீங்கள் கண்ணை மூடி இந்த மிக்சர் கிரைண்டர் இந்த ஒரு ஃபீச்சருக்காகவே வாங்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஃபீச்சர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சேஃபான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த மிக்சர் கிரைண்டரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் கோடட் எல்இடி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கலர் கோடட் எல்இடி வந்து நமக்கு பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் கோடட் எல்இடி வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஜாரை வந்து எடுத்துட்டீங்க, ஜாரை வந்து எதுவுமே போடல, ஆனால் மிக்சர் கிரைண்டர் வந்து ஆன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து ப்ளூவாக வந்து எரியுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாரை வந்து கரெக்டாக பிளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வெறும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நமக்கு எரியும். ஸோ நீங்கள் வந்து கோர்ஸ் மோடை செலக்ட் பண்ணிங்கன்னா கோர்ஸ் மோடில் நம்மளுக்கு எரியும். அப்புறம் நீங்கள் 1 2 3 அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த 1 2 3 ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து லைட் வந்து எரியுது. அண்ட் பல்ஸ் மோட் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா பல்ஸ் மோடுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து லைட் எரியுது. இதுலேயே வந்து நம்மளுக்கு ரெட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் இந்த ஜாரை வந்து எடுத்துட்டீங்க, நீங்கள் ஆன் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொன்னபடி அந்த பீப் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இது வந்து வேலை செய்யாது. இங்கே பாருங்கள், அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ரெட் லைட்டும் நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ரெட் லைட் வந்து நம்மளுக்கு கொடுத்ததுனால நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தெரியுது இதில் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது, நம்ம வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 சேஃப்டி ஃபீச்சரும் நமக்கு வந்து சேர்ந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நீங்கள் பார்க்கலாம், நம்ம வந்து இப்போ ஜாரை வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். ஜாரை ப்ளேஸ் பண்ணோன்னே ஒரு சின்ன ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு தெரியும் இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து வேலை செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கலர் கோடட் எல்இடி வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறம் வந்து இன்னொரு செம யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ரீஸ்டார்ட் ஃபீச்சர். ஆமாங்க, நம்மளுக்கு வந்து இந்த ஆன்டி ரீஸ்டார்ட் ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மிக்சர் கிரைண்டர் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கரண்ட் வந்து போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பி நீங்கள் வந்து கரண்ட் வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் எங்கேயாவது போயிட்டீங்க, இல்லாத போது கரண்ட் வந்துச்சுன்னா கூட இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து நம்மளுக்கு தானாக வந்து ஆன் ஆகாது. திருப்பியும் நீங்கள் வந்து ஆன் பண்ணால் மட்டும்தான் ஆன் ஆகும். ஸோ இது வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு சேஃபான ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3 சேஃப்டி ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம்பர்க் மிக்சர் கிரைண்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சேஃபான மிக்ஸியாக நம்மளுக்கு வந்து மாற்றுது. நீங்கள் வந்து வெறும் அந்த ஜார் லாக் டிடெக்ஷனுக்காகவே இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சேஃபான மிக்சர் கிரைண்டர். நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நமக்கு கிரைண்டிங் மோட். ஸோ இதில் வந்து என்னெல்லாம் கிரைண்டிங் மோட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இதில் வந்து அந்த பல்ஸ் மோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெவி கிரைண்டிங்காக நீங்கள் பல்ஸ் மோட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கோர்ஸ் மோட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்பீட் 1 ஸ்பீட் 2 ஸ்பீட் 3 வந்து நமக்கு ஆப்வியஸ்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு பல்ஸ் மோட். ஸோ பல்ஸ் மோடில் வந்து நீங்கள் எவ்வளோ ஹெவியான ஒரு கிரைண்டிங்காக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு அந்த 550 வாட் BLDC மோட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து ஈஸியாக பார்த்தீங்கன்னா 1000 வாட் ட்ரெடிஷ்னல் மோட்டர்ஸோட ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டர்மரிக் வந்து நான் போடுறேன். டர்மரிக்கை போட்டதுக்கப்புறம் கூட பாருங்கள், ஒரு 5 செகண்ட்லேயே நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு ரொம்ப வந்து நைஸாக நம்மளுக்கு வந்து இது கட் பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். பொடி பொடியாக நம்மளுக்கு வந்து ஆக்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் காஃபி பீன்ஸ் போட்டாலும் சரி, என்ன ஹார்டான மெட்டீரியல் போட்டாலும் சரி, ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்து அரைச்சி வந்து கொடுத்துரும். ஸோ அந்த இடத்துல பல்ஸ் மோட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எனக்கு இந்த மிக்சர் கிரைண்டர்லேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ஸ் மோட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆமாங்க, இந்த கோர்ஸ் மோட் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு BLDC மோட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இன்டெலிஜென்ட் ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து நமக்கு ஆப்வியஸ்லி வந்து இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து 5000 RPMல மட்டும் நம்மளுக்கு வந்து இந்த மோட்டர் வந்து ரன் ஆகும்
இருக்கும் கோர்ஸ் மோடில். இதனால நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம உங்களுக்கு லைவாக வந்து இந்த தேங்காய் சட்னி வந்து நான் அரைச்சு காட்டுறேன். ஸோ தேங்காய் சட்னிக்கு நம்ம தேவைப்பட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இதில் வந்து போடுறோம். போட்டுட்டு கோர்ஸ் மோடில் வந்து நம்ம அரைக்கும் போது நீங்கள் பார்க்கலாம் ஒரு நல்ல டெக்ஸ்சர் வந்து கொடுக்குது. இது பேர் வந்து நம்ம சில்பர்டா டெக்ஸ்சர் அப்படின்னு சொல்லலாம். இந்த டெக்ஸ்சர் வந்து நீங்கள் எப்போ ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அம்மிக்கல்ல வந்து உங்கள் பாட்டிலாம் அரைக்கும் போது நீங்கள் சட்னி சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த சில்பர்டா டெக்ஸ்சர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம யாருமே வந்து அம்மிக்கல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் அந்த அம்மிக்கல் யூஸ் பண்ணாமலே பார்த்தீங்கன்னா இது வந்து கோர்ஸ் மோட் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சில்பர்டா டெக்ஸ்சர் வந்து கொடுக்குது. ஸோ அம்மிக்கல் இல்லாமலே பார்த்தீங்கன்னா கோர்ஸ் மோடில் அந்த டெக்ஸ்சர் வந்து கொடுக்குது. இந்த டெக்ஸ்சர் வந்து கண்டிப்பாக வேறு எந்த மிக்சியாலையும் நம்மளுக்கு வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து கொடுக்குறதில்ல. வெறும் ஆட்டம்பர்க் மிக்சர் கிரைண்டரில் தான் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ஒரு கோர்ஸ் மோட் வந்து எனக்கும் என் ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நாங்கள் வந்து எப்போ சட்னி பண்ணாலும் இப்போ 1.5 இயர்ஸில் அந்த கோர்ஸ் மோட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பயங்கரமான மோட் அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்பீட் 1, ஸ்பீட் 2, ஸ்பீட் 3 மோட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு மோட்டர். ஆமாங்க, ஒரு மிக்சர் கிரைண்டரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து கண்டிப்பாக மோட்டர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதில் வந்து நமக்கு அந்த 550 வாட் BLDC மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 550 வாட் BLDC மோட்டர் வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து அந்த 1000 வாட் ட்ரெடிஷ்னல் மிக்சர்ஸை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து டெக்ஸ்டைலையும் அதுக்கப்புறம் டாஸ்க்லையும் நமக்கு வந்து பீட் பண்ணிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 550 வாட் இந்த BLDC மோட்டர் வந்து 1000 வாட் ட்ரெடிஷ்னல் மிக்சர் கிரைண்டர்ஸோட மோட்டர் வந்து ஈடு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது இல்லாமல் இந்த 550 வாட் BLDC மோட்டரில் இன்னும் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸ்லி அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த வென்ட்லெஸ் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்டெலிஜென்ட் ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்டெலிஜென்ட் ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து காய்கறி வெட்டும் போது வெறும் 2000 RPMல வந்து நமக்கு ரன் ஆகுது. அதே சமயத்தில் நீங்கள் வந்து அந்த கோர்ஸ் மோட் யூஸ் பண்ணும்போது 5000 RPMல வந்து நமக்கு ரன் ஆகுது. ஸோ நமக்கு வந்து 2000 RPMல வந்து 18000 RPM வரைக்கும் இதால் வந்து ரன் பண்ண முடியும். ஸோ எந்தெந்த மோடில் எப்பப்போ என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்டெலிஜென்ட்டாக வந்து ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மோட்டரை வந்து ரொம்ப தரமான மோட்டர் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸாக டெய்லியும் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வெங்காயம் காய்கறி எல்லாமே வெட்டுறதுக்கு, அப்புறம் வந்து நம்மளுக்கு நைட் ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாவுலாம் அரைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். 1.5 வருஷமாக டெய்லி வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த மோட்டர் வந்து நமக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. ரொம்ப ரொம்ப நல்ல மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்ப பவர்ஃபுல்லான மோட்டர் வித் எக்கச்சக்கமான நல்ல ஃபீச்சர்ஸ் வந்து ஆப்வியஸ்லி இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாரண்டி அண்ட் இதுதான் நமக்கு வந்து சர்வீஸ். ஸோ எல்லாருமே கேட்குற விஷயம் அப்படின்னா வாரண்டி எப்படி ப்ரோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட் ரொம்ப சூப்பரான விஷயம் என்னன்னா நமக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. 2 வருஷம் வந்து நமக்கு ஸ்டாண்டர்டாக வாரண்டி வந்து வந்துடும். நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அந்த பில்லை வச்சு ஜஸ்ட் வந்து நீங்கள் அவங்க வெப்சைட்டில் போய் ரிஜிஸ்டர் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் வேலை. அதை பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக 1 வருஷம் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ மொத்தமாக நமக்கு வந்து 2+1 3 வருஷம் வாரண்டி வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மிக்சர் கிரைண்டர் நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 1.5 இயர்ஸாக நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். இன்னும் வீட்டில் இருக்க மிக்சர் கிரைண்டருக்கு 1.5 வருஷம் வாரண்டி இருக்குது. இந்த மிக்சர் கிரைண்டருக்கு வந்து 6 மாதமாக யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் 2.5 வருஷம் வாரண்டி இருக்குது. ஸோ 3 வருஷம் வாரண்டி அப்படின்றது கண்டிப்பாக தாறுமாறான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் எவ்வளோ சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 பின்கோட்ஸில் வந்து நமக்கு சர்வீஸ் சென்டர்ஸ் வந்து அந்த சர்வீஸ் நெட்வொர்க் வந்து நமக்கு ஆப்வியஸ்லி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து சர்வீஸ் சென்டர் பிரச்சனையோ கண்டிப்பாக வந்து இருக்காது. ஏன்னா 16,000+ பின்கோட்ஸில் வந்து சர்வீஸ் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் நமக்கு வந்து 3 வருஷம் வாரண்டியை கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு வந்து அந்த சர்வீஸ் அண்ட் வாரண்டியில் சுத்தமாக எந்த விதமான ஒரு பிரச்சனையும் நமக்கு வந்து இருக்காது. ஃபைனலாக இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து வர்த்தா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு ஹசூல் இல்லாமல் ஒரு ஒன் டைமாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப வர்த் இட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. நமக்கு வந்து BLDC மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க, வென்ட்லெஸ் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க, அப்புறம் நமக்கு வந்து கோர்ஸ் மோடு, அப்புறம் காய்கறி வெட்டுறதுக்கு, அப்புறம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பல்ஸ் மோட் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு த்ரோ பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக நம்மளுக்கு வந்து சேஃப்டி ஃபீச்சர்ஸும் ரொம்ப ரொம்ப கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வாங்கினதுலேயே ஹோம் அப்ளையன்ஸில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நான் வந்து கண்ணை மூடிட்டு சொல்லுவேன். அதனால தான் ஒன்று வாங்கினதுக்கப்புறம் பிடிச்சி திருப்பியும் 2வது கூட நான் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணேன். ஸோ ஓவராலாக சொல்லணும்னா இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வர்த்தியான மிக்சர் கிரைண்டர். உங்களுக்கு ஒரு தரமான மிக்சர் கிரைண்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து ஆட்டம்பர்க் ஜெனோவை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருப்பீங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்கலாம் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சி.